ஹாய் காய்ஸ், இன்றைக்கு நம்ம இன்னொரு ரிவ்யூ பார்க்க போகிறோம். Insta360 One X2 கேமரா இது நிறைய பேர் கனவாக இருக்கும். அதாவது யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு 360ல் அவங்களோட வியூஸை பார்க்குறதுக்கும் அவங்க எடுக்கிற வீடியோஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கும் அதாவது நல்லா இருக்குது. அடுத்தது இதோட இது ஃபுல் பாக்ஸ் இதுக்கு போட்டிருக்காங்க. 360 பைக்கில். அடுத்தது இதில் இன்ஸ்டாவில் நிறைய கைண்ட் ஆஃப் கேமரா வச்சுருக்காங்க. பாக்கெட் கேமரா வச்சுருக்காங்க. இது 360 One XT கேமரா செல்ஃபி ஸ்டிக்கோட அடுத்த பேட்டரி பார்த்தீங்கன்னா கேபிள் எங்களுக்கு வாரண்டி கார்டு தந்துருக்காங்க. அதுக்குள்ளே குயிக்லி ஸ்டார் கார்டு வந்திருக்காங்க. அதுக்கு திருப்பி இது 5.K 360 அதில் வந்துருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் தந்துருக்காங்க. அது லுக் நல்லா இருக்குதுன்னு. அடுத்தது இதை ஓப்பன் பண்ணுவோம். இதுதான் 360 கேமரா. இதில் டிஸ்பிளே பண்ணுறாங்க. பிளாக் Insta360 யூஸ் ஹெட் லுக் கொண்டிருக்கு. 360 கவரிங் வந்துருக்காங்க. கவரிங் கொண்டு தந்துருக்காங்க. So nice. 360 leather cam. Nice cover on the camera. The camera look nice. Yep. Please install app and put it on a 360 camera. அட்டபடி ஒன்று பார்த்தீங்கன்னா நல்ல வியூ எடுக்குது. அடுத்தது வீடியோ எடுத்த ஒரு ஒன்று போடும். அதோட இதே மெயின் தட்டம் பார்ப்பாங்க. 360 கேமரா
Insta360 360 பார்த்தீங்களா செல்ஃபி ஸ்டிக். ஸ்டிக்ஸ் இருக்காங்க இருக்கு. ப்ரெஸ் பண்ணி இது செய்த பெரிய ஸ்டிக்காக ஓ நல்ல ஒரு பெரிய ஸ்டிக் கொண்டு வந்துருக்காங்க.